ஹாய், குட் மார்னிங் டு ஆல். இந்த வியூ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட வாசல்லேருந்து பார்க்குற வியூ. நான் டெய்லியும் பேசணும்னு நினப்பேன். ஆனால் நாங்கள் புதுசாக வீடு ஷிஃப்ட் பண்ணதுனால ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோ ஜஸ்ட்டு அந்த வெதரோட அப்டேட் மட்டும் போட்டுட்ருந்தேன். என்னடா ஒரே மாதிரியே வீடியோ போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க. இது என்னோடய வாசல்லேருந்து பார்க்கும்போது டே டு டே லைஃப்பில் என்னென்ன கிளைமேட் சேஞ்சஸ்லாம் வருதுங்கிறத ஜஸ்ட் நான் என்ஜாய் பண்ணுறேன். அதை உங்களோட தான் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோஸ் எல்லாமே. பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு 6 மணியோட இது இல்லை, ஒரு 8 o'clock கண்டிஷன் தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலுன்னு சொல்ல முடியாது, ஆனால் குளிர் வந்து எவ்வளோ வெயில் அடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு நியர்லி ஒரு 40 days கிட்ட ஆக போகுது. பார்த்திங்க அப்படின்னா இது எங்கள் வீடு. நாங்கள் குடியிருக்கிற வீட்டில் எங்கள் ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரி செடியெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. இன்னும் இதோட பேர்லாம் எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு உங்களை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். அது இல்லாமல் இது என்ன டெய்லி ஒரே மாதிரி அப்படிங்கிறதுக்கெலாம் இல்லை. இந்த வெதரை நான் என்ஜாய் பண்ணுறது இல்லாமல் நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இது என்னோடய எப்படி சொல்கிறது லைஃப் ரெக்கார்ட் மாதிரி தான். சரி, இந்த டேஸ்லாம் இப்படி போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்கிறதுக்காக தான். ஸோ நீங்களும் பாருங்கள். கொடைக்கானலில் வேறு எதுவும் பார்க்கணும் இது பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் போகும்போது நான் அதை வீடியோவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே கைஸ், தேங்க்யூ. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெதர் மாறிட்டே இருக்கும். நான் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். தேங்க்யூ. ஹாய், இப்போ டைம் 10:41. நம்ம மார்னிங் பார்த்த கிளைமேட்டுக்கும் இப்போது எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது பார்த்திங்களா? அந்த புகையெல்லாம் அப்படியே வர்றது பாருங்கள். அங்கேருந்து தான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகும். மெயினாக அந்த மாதிரி இடத்துலேருந்து தான் ஃபஸ்ட்டு அந்த புகையெல்லாம் வரும். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அப்படியே கிளைமேட் அப்படியே சில்லுன்னு மாறிடும் கொஞ்சம் நேரத்தில். ஆனால் இந்த மாதிரி புகையாக வரும்போது மழை வந்துடும் அடுத்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் அந்த ஃபாக் எப்படி மூவ் ஆகி போகுது. நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலெல்லாம் போட்டிருப்பேன் பாருங்களேன். அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நம்ம ஒரு மலைக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஃபீலே இந்த புகையெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது நார்மலாக. பாருங்கள், இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். நான் உங்களுக்கு அதுவும் அப்டேட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அந்த ப்ரீஸ் அப்படியே அந்த புகை ஃபாகு சான்ஸே இல்லை. ஸ்டார்ட் ஆகிடுச்சு மழை. இப்போ தான் ஒரு தூரலாக விழுகுது. சீக்கிரம் வந்துடும் வேகமாக. ஆனால் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், அப்படியே அந்த புகையெல்லாம் அப்படியே போய் அந்த சைடில் கவர் ஆகுது. அந்த சைடு அப்படியே கவர் ஆகும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா காலையில் ஒரு கிளைமேட், மதியம் ஒரு கிளைமேட், ஈவினிங் ஒரு கிளைமேட்னா. ஸோ நான் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஆனால் அந்த வெயிலில் தான் துணியெல்லாம் காய போட்டு எடுத்துக்கணும். இது ஃபேஷன் ஃப்ரூட்டு எங்கள் ஓனர் வச்சுருக்காங்க, ஹவுஸ் ஓனர். அதோட ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் மேக்ஸிமம் நிறைய மலையில் விழுந்துருது கீழே. பாருங்கள், நிறைய கீழே விழுந்துருக்கு. பாருங்கள், அங்கெல்லாம் புகையாக தான் இருக்குது. மழை வந்துடுச்சுங்க. மழை இப்போ தான் வருது. பார்க்கலாம்.
மழை பெய்யுது. ஹாய் தம்பி, ஹாய் சொல்லு. ஹாய். என்னடா மழை பெய்யுது சொல்லு. மழை பெய்யுது. மழை ரொம்ப பெய்யுது சொல்லு. மழை ரொம்ப பெய்யுது. அங்க பாரு, ரோஸ் பாரு. அது நல்லா பெருசா வர்றது. ஆனா மழை பெய்ஞ்சு பெய்ஞ்சு இலையில வருது. பெரிய ரோஸ் பாருங்களே. ஆமா, குட்டி ரோஸ் பாருங்க. நம்ம ரெட் கலர் ரோஸ்னா கிரீன் கலர் ரோஸ் பாருங்க. செம மழைங்க. இன்னும் மழை நிற்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour பெஞ்சிட்டே தான் இருக்கு. சவுண்ட் பாருங்க. ஒன் ஹவர் ஆச்சு, இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. ரொம்ப நேரமாக மழை பெஞ்சு ஒரு 2 hours மழை பெஞ்சிருக்கும். இப்போ அப்படியே கிளைமேட் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஹாய். ஈவினிங் டைம். வெயில் கொஞ்சம் அடித்து அப்படியே மாறிடுச்சு. இப்போ சண்டே மார்க்கெட் கிளம்பிகிட்ருக்கேன். போய் சண்டே மார்க்கெட் பார்க்கலாம். சண்டே மார்க்கெட் வந்தாச்சு. பார்த்துட்டே போகலாம். மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்பாங்க. இந்த மாதிரி கூறு பிரித்து வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு மழை. kodaikanal alright bang belum மாப்ள வாங்குங்க அக்கா நல்ல போடு இங்கே தான் மீன் மார்க்கெட் இருக்கு. பார்க்கலாம்.
ஃபோன் இல்லை. ஓகே நீ அது பிரயான் பார்த்தா இல்லை, இது பிரயான் பார்க்கோட பேக் சைடு தானே வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு. மழை பெஞ்சதுனால வானம் கிளியராக இருக்குது. இதெல்லாம் மார்க்கெட்டில் வாங்கினது. மாவு ஊற வச்சுருக்கோம், அரைக்கணும். இன்னைக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கு மார்க்கெட்டில் இருந்து. ஸோ சிக்கன் தான் கிரேவி சப்பாத்தி வைக்கணும். மாவு ஆட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாவு புளிக்கிறதுக்கு ஒரு 2 days ஆகும். இன்றைக்கி ஆட்டி வச்சோன்னா நாளைக்கு சாயங்காலம் இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் தான் புளிக்கும். இது ரெடிமேட் பரோட்டா. சப்பாத்தி போட்டு கொடுத்தாச்சு ஆல்ரெடி. இது ரெடிமேடாக கிடைக்கிறதா எல்லாருக்கும் தெரியும் தானே. ஸோ சிக்கன் எடுத்தோன்னா இந்த மாதிரி வாங்குவோம் எப்போயாவது ஒன்ஸ், எப்போ இல்லை, அது ஹெல்த்துக்கு சரியில்லை. ஸோ இன்றைக்கி நைட்டு வேலை இப்படி தான் போயிட்டுருக்கு. பாருங்கள், ஆட்டி வச்சது இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் புளிக்கிறது ஒன்று ஒரு தெரியல, நாளைக்கு காலையில் பார்க்கலாம். தாங்க நம்ம வீட்டில் நைட் வியூ. இங்கேருந்து பார்த்தா அந்த பக்கம் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் கொஞ்சம் வெளிச்சம் தெரியும். அது ஒரு ரோடு. காலையில் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதாங்க. ஓகே, நாளைக்கு காலையில் ஸ்கூல் வேறு திறக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் குட் நைட்.